வறட்டு இருமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நிறைய அசௌகரியங்களை ஏற்படுத்தும். வறட்டு இருமல் அதிகமாக இருக்கும்போது இரவு நேரங்களில் தூக்க சுழற்சியில் தடை ஏற்படும். தொடர்ச்சியாக இருமல் வந்து கொண்டே இருக்கும்போது தொண்டையில் வலி மற்றும் அசௌகரியங்கள் உண்டாகும். வறட்டு இருமலுக்கு தேன் காலங்காலமாக வறட்டு இருமலுக்காக பயன்படுத்தப்படுகிற வீட்டு வைத்தியங்களில் ஒன்றாக இருக்கிறது. இதிலுள்ள ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் மிகச்சிறிய வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுக்களையும் தாக்கி அழிக்கும் தன்மை கொண்டதாக இருக்கிறது. குழந்தைகளைப் போல பெரியவர்களுக்கும் தேனை இருமலுக்கு மருந்தாக கொடுக்கலாம். பயன்படுத்தும் முறை: ஒரு நாளை 2 முறை காலை மற்றும் மாலையில் தேனை அப்படியே எடுத்து சாப்பிடலாம், அல்லது வெந்நீரில் கலந்தும் குடிக்கலாம். தொடர்ந்து சில தினங்கள் குடித்து வர வறட்டு இருமல் கட்டுக்குள் வரும். வறட்டு இருமலை போக்கும் மஞ்சள். பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்ட மஞ்சளில் குர்குமின் மிகச்சிறந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பண்புகளை கொண்டது. ஆர்த்தரைட்டிஸ் தொடங்கி பல்வேறு நோய்களுக்கான பாரம்பரிய சிகிச்சை முறையில் மஞ்சளுக்கு மிக முக்கிய இடமுண்டு. பயன்படுத்தும் முறை: அரை ஸ்பூன் மஞ்சளை ஒரு டம்ளர் சூடான பாலில் கலந்தோ அல்லது வெந்நீரில் கலந்தோ குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 1/2 முதல் 1 கிராம் அளவு வரை மஞ்சளை எடுத்துக்கொள்ளலாம். வறட்டு இருமலை போக்கும் இஞ்சி. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் நோய் எதிர்ப்பு ஆற்றலை மேம்படுத்தும். தொண்டையில் உண்டான அழற்சி மற்றும் அசௌகரியத்தை போக்குவதில் இஞ்சி மிகச் சிறப்பாக செயல்படும். பயன்படுத்தும் முறை: இஞ்சியை பல்வேறு விதங்களில் நம்முடைய உணவுகளில் சேர்த்துக் கொள்ள முடியும். 1 கப் சூடான பால் அல்லது நீரில் உலர்ந்த இஞ்சி பொடியை சேர்த்து குடித்து வர வறட்டு இருமல் கட்டுக்குள் வரும். ஃப்ரெஷ்ஷான இஞ்சியை சாறெடுத்து அதில் சிறிது தேன் கலந்து காலையும் மாலையும் சாப்பிட்டு வந்தாலும் வறட்டு இருமல் வேகமாக சரியாகும்.